பொதுவாக சாப்பிடும்போது புறையேறுனா வீட்டில் பெரியவங்களாம் என்ன சொல்லுவாங்க, ஏய் உங்களை யாரோ திட்டிகிட்டு இருக்காங்க அதனால தான் புறையேறுதுன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா தலையை தட்டி விட்டு தண்ணி குடிக்க கொடுத்துட்டு யாரும் உன்னை நினைக்கிறாங்கப்பா அதனால தான் புறையேறுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது ரெண்டுமே கிடையாதுங்க. அடிக்கடி புறையேறிட்டு இருக்குன்னா உங்களுக்கு உணவு குழாயில் ஏதோ அடைப்பு இருக்குன்னு அர்த்தம், இல்லைன்னா முழுங்குற மெக்கானிசமில் ஏதோ தப்பு இருக்குன்னு அர்த்தம். ஸோ கான்ஸ்டண்ட்டாக இருந்துகிட்டே இருக்குது, முழுங்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்குன்னா கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட் போய் பாருங்கள். முழுங்கிறதுக்கு கஷ்டமாக கிடையாது, புறையேறது ரொம்ப அடிக்கடி இருக்குது அப்படின்னா நியூராலஜிஸ்ட் போய் பாருங்கள். இது யாரோ நினைக்கிறதுனாலையோ நம்மளை திட்டுறதுனாலையோ வரது கிடையாது. அடிக்கடி இருந்துகிட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக இதை தவிர்க்காதீங்க, டாக்டர் கண்டிப்பாக பாருங்கள்.